ஹாய் நான் குருபரன். இன்றைக்கி வீடியோவில் வந்து பெருசாக எந்த இன்ஃபர்மேஷனும் பார்க்க போகிறதில்ல. இன்றைக்கி வெதர் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். -4 டிகிரி, ஆனால் ரியல் ஃபீல் வந்து -18 டிகிரி செல்சியஸில் காட்டுது. ஸ்னோ ஜெர்மனியில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆக்சுவலாக இந்த ஸ்னீ வந்து பார்க்குறதுக்கு வந்து தூள் தூளாக இருக்குது. பறக்கிறதே கண்ணிலெல்லாம் வந்து விழுந்துரும் போல் இருக்குது. இந்த ஸ்னீ வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் வெஹிக்கிள்ஸ் ஓட்டும் போது அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலான ஒரு டயர் இருக்குது, வின்டர் டயர். அதை யூஸ் பண்ணி தான் ஓட்டிகிட்டு போகணும், இல்லைண்டா ரொம்ப வழுக்கும் இது. அதுக்கப்புறம் இந்த ஸ்னீ கரையிறதுக்கும் ஒரு சால்ட் மாதிரி ஒன்று இருக்குது. அதை கொட்டினோம்னு சொன்னால் சீக்கிரமாகவே இது வந்து கரைஞ்சி அந்த இடத்துல ஸ்னோவே இல்லாத மாதிரி மாறிடும். ஸோ இப்போ நம்ம நடந்துகிட்டே எப்படி இந்த ஏரியா இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். லெட்ஸ் கோ. ஆக்சுவலாக வந்து இது ஒரு ரோடு, அப்படியே கம்ப்ளீட்டாக ஸ்னோவால் மூடி இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து பஸ் ட்ரெயின் எல்லாம் ஓட்டுறது வந்து ஒரு கஷ்டமான ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயந்தான். பஸ்ஸில் வந்து காரில் மாதிரி தான் வின்டர் டயர் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. ட்ரெயினில் வந்து அடிக்கடி அதை வலிச்சிட்டே இருப்பாங்க, ஸ்னோவை வலிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் பெருசாக பிரச்சனை இல்லை. இப்போ கொட்டுற ஸ்னீ கூட ரொம்ப கம்மி தான். முதல்ல ஆரம்பத்தில் முழங்கால் வரைக்கும் ஸ்னோ இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸ்னோ கொட்டுறது ஒரு ஜாலியான விஷயந்தான், ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு இது. இந்த மாதிரி நேரத்தில் வந்து சின்ன பசங்கள்லாம் ஸ்னோமேன் செய்து விளையாடுவாங்க. கேரக்டர்லாம் மூக்கில் சொருக்கி ஸ்னோமேன் செய்து விளையாடுவாங்க. நிறைய பேர் இந்த மாதிரியான வழுக்கலான இடத்துல வழுக்கி கூட விளையாடுவாங்க. ஸோ அதை அந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதுதான். ஸ்னோ எடுக்கும்போது இந்த மாதிரி க்ளவுஸ் போட்டுட்டு தான் எடுக்கணும், இல்லைண்டா செமையாக எரியும். ஆக்சுவலாக இது ஒரு பஸ் ஸ்டேஷன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்ன இந்த ஊரில் பஸ் ஸ்டேஷன் எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஸ்னோ அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் கையெல்லாம் எரியுது. அதனால் கொஞ்சம் நேரம் இதுக்குள்ளுக்கு நிற்கலாம். ஸ்னோ எடுக்கும்போது கொஞ்சம் க்ளவுஸ் எல்லாம் போட்டுட்டு தான் எடுக்கணும், இல்லைன்னா எரியுது கையிலெல்லாம். ஸ்னோ கொட்டுறது பத்தாதுன்னு பயங்கரமாக காற்று வேறு அடிக்குது, ரொம்ப குளிருது, கையெல்லாம் அப்படியே விரைச்சி போயிடுது. கொஞ்ச நேரம் இருந்ததுக்கே கை க்ளவுஸ் போடாமல் இருந்ததுக்கு செம்மையாக எரியுது. இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம். ரொம்ப நேரம் வந்து வெளியில் விளையாடியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Until then, signing off from GuruBaraN.